Welcome to Great Krigalan Magic Show. Vaduvoor birds. What? Century. Bang. வாங்க என்கிட்ட காசு நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. யூஸ் மீ. நெகிழினா என்னடா? நெகிழினா என்ன? நெகிழினா பிளாஸ்டிக். பிளாஸ்டிக்கா? போலாமா இப்படி? அங்கிட்ட அடிச்சிட்டாங்க. நல்ல பாப்பா. பாருங்க அடிச்சான். வா வா. இப்போ என்ன? நான் எதிர்பார்க்கல. சவுண்டு கேட்டு நானும் விட்டுட்டேன் கவனிக்கிறேன். வீடியோ ஆன் பண்ணால் மங்களாக இருக்கும். டிம்மாக இருக்குது பிரைட்னஸ். நான் வரல. போட்லாம் போகலாம். வீடியோ கிடைக்கும் பார்த்தியா? கண்டென்ட் இல்லாமல் வடுவூர் ஏரியாலாம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுக்கலாம். நீ எடுத்துக்கிட்டு நீ அழகாக எடுத்துக்கலாம். காமெடி பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குண்ணே. எனி டைம் இந்த காமெடியிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களே எப்படி? காமெடி பண்ணுறோமோ காமெடியே பேசுகிறோமோ அதுக்கு வந்து சிரிப்பு வருதா இல்லையா? மோஸ்ட்லி நம்ம சொல்லி நம்மளே சிரிச்சுக்கிற ஒரு ஆள் இருக்கு. என்னென்ன சொல்கிறோம் பாருங்க. கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஏறி சறுக்க போகிறீங்களே? இருங்க ஐயோ போச்சே. ஊஞ்சல் இருக்கு. அவர் சொன்னார் பாருங்க, ஏதோ சின்ன பிள்ளைங்க ஊஞ்சல்லாம் இருக்கு தம்பி. நானும் சின்ன பிள்ளை தானே, வெயிலாக இருக்குங்க. எல்லாம் இருக்கும். எப்படி இருக்கு? கொதிக்குதா? நல்லா தம்பி. நானும் உட்காந்து 2 ஆட்டம் ஆடிக்கிறேன். அப்போ அந்த ஊஞ்சல்லாம் உட்காந்து ரொம்ப நாள் ஆச்சுண்ணே. சின்ன குழந்தைங்க மாதிரி இருக்கு. எனக்கே ஒரு வீலாக தான் இருக்கு. இப்போ எங்கே விழுந்துருவோன்னு பயமா இருக்குண்ணே. இங்கே போன இருக்கு. பரட்டி விட்டுரும்ல. அப்படி போயிட்டு வரணும். அது பாட்டு யாரோ ஆட்டுற மாதிரியே இருக்கு. இதுதான் எங்கள் ஊரில் இருக்கிற அதிசயமான ஆடு. நாங்களே சொல்லிட்டு செத்துவோம். செத்துருவீங்களா? ஹோட்டலில் இருக்கிறேன். ஃபோட்டோ எடுக்கலாம் இல்லை. நார்மல் போர்ட்ரேட் வீடியோ கிடையாது. ₹40 கொடுத்துட்டீங்களே. அது நினைக்கும் போது பட்டுன்னு இருக்கு. ₹10 கூட பண்ணல நம்ம பத்தில். நைட்டு பானிபூரி சாட்டிஃபைடாக இருக்காது. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு. யாரை கொண்ட? ஐ அப்போ 2 முட்டை கொடுத்துருங்க. போங்க. ஏன் அப்பா பயங்கர வயலாக இருக்கு. வியூ சூப்பராக இருக்காண்ணா. அது ஒரு ஏரியா ஒரு ஏரிங்கிறாங்க. இந்த பிளேஸை உள்ளாங்க பார்க்க மாட்டேன்.
இங்கே மட்டும் கொட்டை எப்படின்னா வச்சுக்கேன் இங்கே படுத்துங்க. ம் பாய். சார் அந்த பேலன்ஸ் தர்றேன். சரிங்க சார்.